டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பவர் டில்லர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பவர் டில்லரோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் தான். விஎஸ்டி சக்தியில் 130 DI பிராண்ட் பவர் டில்லர் தான். 130 DI அந்த மாடல். இந்த பவர் டில்லரோட மாடல்லாம் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். இப்போ தான் புதுசாக எடுத்திருக்காங்க. ரொம்பவே குறைவான மணி நேரம் கூட யூஸ் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு வச்சதான். ஓட்ட கூட இல்லை. பார்த்தீங்கன்னா புது பவர் டில்லரு. இந்த பவர் டில்லரோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஓனர் தரப்புலேருந்து 1,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. 1,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசல, கட்டாயமாக அனுசரித்து குறைத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது பவர் டில்லர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே புதுசாக இருக்குது. இந்த பவர் டில்லர் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் தான் அந்த பவர் டில்லர் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். விஎஸ்டி சக்தியில் 130 DI மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் உங்களோட விவசாய கருவியில் நம்மளோட சேனல் மூலமாக இருக்க நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக நம்மளை கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவியில் விட்டுருக்கலாம். நன்றி நண்பர்களே.